ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு இயற்கை அழகு நேச்சுரல் கிளாமர். நான் உங்களோட கௌதமி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடை வெயில் வாட்டி வதக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நமக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருளான நுங்கை சாப்பிட்டா நமக்கு என்னென்ன பயன்கள், அதுவும் சொல்லப்போனால் அம்மை வரக்கூடிய டைம். ஸோ அம்மை வராமல் நம்ம எப்படி தடுத்துக்கலாம், நம்மளோட உடல் உஷ்ணத்தை எப்படியெல்லாம் குறைக்கலாம், இந்த நுங்குவை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிட்லாம், ஸோ நுங்கில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இன் டீட்டெயிலாக நம்ம வீடியோவில் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ நுங்கோட பெனிஃபிட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நுங்கை எப்படி சாப்பிடலாம்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நுங்கை சாப்பிட்றது ரொம்ப ஈஸி தானே, வாங்கிட்டு வந்து தோலை உரிச்சு உடனே சாப்பிட்றது தானே நிறைய பேர் நினைப்பீங்க. பட் இனிமேல் நீங்கள் தோலை உரிச்சு சாப்பிடக்கூடாது, தோலோட சாப்பிடுங்க. பிகாஸ் நுங்குக்குள்ளே இருக்க ஃப்ளஷை விட தோலில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த நுங்கோட தோலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ் அண்ட் விட்டமின் பி அண்ட் சி நிறையவே இருக்குது. ஸோ இது கொஞ்சம் துவர்ப்புத்தன்மை இருக்கிறதா இருந்தால் கூட இதில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நுங்கை நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி உரிச்சு சாப்பிடாம நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நுங்கு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அண்ட் மேஜர் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, சம்மர் சீசன் கோடை வெயில் தட்டி எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு உடல் உஷ்ணம் ஜாஸ்தியாகி பித்தம் ஜாஸ்தியாகி அம்மை வரும். சின்னம்மை, பெரியம்மை, தட்டம்மைன்னு நிறைய அம்மை எல்லாமே வரும். ஸோ இந்த அம்மை வந்துட்டாவே கட்டாயமாக நீங்கள் ஒரு 7லேருந்து 15 நாட்கள் என்னென்னமோ வைத்தியம் பண்ணணும். உப்பு சாப்பிடக்கூடாது, காரம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப கஷ்டப்படணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மரில் நம்மளால் தாங்கவே முடியாது. அந்த அம்மையோட கொப்பளம் வந்து சின்னதாக நமக்கு அரிப்பு ஜாஸ்தியாகிட்டு இருக்கும். அந்த அரிப்பை நீங்கள் சொரிஞ்சிங்கன்னா மற்ற இடத்துல எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்கு 15 நாள் கஷ்டப்படணும். அதுக்கு பதிலாக உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நுங்கு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. இன்கேஸ் அம்மை வந்துருச்சு அப்படின்னா கூட இந்த நுங்கை எந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கோங்க. பத்தாவதுக்கு இந்த நுங்கோட தோலை எடுத்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துல அம்மை இருக்கோ அந்தந்த இடத்துல எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிப்பு கம்மியாக இருக்கும். செகண்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த விஷயத்த நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நிறைய இடங்களில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். உடம்புல நீர்ச்சத்து கம்மியாக இருக்கிறவங்க இந்த நுங்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ நீர்ச்சத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீர்க்கடுப்பு அண்ட் உடல் உஷ்ணம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அண்ட் ரத்த ஓட்டமும் உங்களுக்கு ஸ்லோவாகி அடிக்கடி மயக்க வர நிலைமைக்கு கூட போகலாம். ஸோ அடிக்கடி அந்த நுங்கை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் எல்லாமே சீராகி உடம்புல உங்களுக்கு எப்போவுமே நீர்ச்சத்து குறைபாடு இல்லாமல் இருக்கும். தேர்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதுவும் டயட்டில் இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த சம்மர் சீசனில் மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அன்டில் நீங்கள் டெய்லியும் ஜூஸாகவே எடுத்துகிட்டு இருக்க பட்சத்தில் நீங்கள் மேனேஜ் பண்ண முடியும். அப்படி இல்லை நீங்கள் சப்பாத்தி அண்ட் சில ஃபுட் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ரைஸுக்கு சேஞ்ச் ஆனாலும் உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த நுங்கை உங்களோட டயட்டில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நுங்கை சாப்பிட்றதுனால உங்களோட டயட்டை நீங்கள் நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க முடியும். உங்களோட உடல் உஷ்ணம் எல்லாமே கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நுங்கை சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். பசி உணர்வு உங்களுக்கு அதிகமாக வராது. ஸோ டயட்டில் இருக்கிறவங்க அண்ட் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த நுங்கை சாப்பிட ஆரம்பிக்கலாம். அடுத்த பெனிஃபிட் யாருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, மலைச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த சம்மர் சீசனில் நீங்கள் அதிகமான தண்ணி எடுக்காமல் உங்களோட உடம்புல நீர்ச்சத்து கம்மியாக இருந்தால் உங்களுக்கு மலைச்சிக்கல் பிரச்சனையோட சேர்த்து வயிறு பிரச்சனை, செரிமான கோளாறு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நீங்கள் டெய்லியும் சாப்பிட்ற ஃபுட்டு கூடிய 3 நுங்கு டெய்லியும் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட குடல் இயக்கம் எல்லாமே சீராகி நீங்கள் மலைச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். அடுத்த பெனிஃபிட் யாருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க, நீங்கள் சும்மாவே கார சாப்பாடு சாப்பிடக்கூடாது. இதுவும் கோடை காலத்தில் கார சாப்பாடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு நெஞ்சு வரைக்கும் வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கட்டாயமாக உங்களோட உணவில் நுங்கு எந்த அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உணவு குழாய் புண், இரைப்பை புண், சிறுகுடல் புண் எல்லாமே நல்லா ஆறுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல கூலிங்கான ஃபீல் இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி வலி வர்றது எல்லாமே சரியாகும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே வெளியேற்றும் தன்மை இந்த நுங்குக்கு இருக்கு. அடுத்த பெனிஃபிட் யாருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள். நார்மலாகவே ப்ரெக்னன்சி டைமில் நுங்கு அதிகமாக சாப்பிட்டா ரொம்ப கூலிங்கான ஃபீலிங் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் நுங்கே சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த சம்மர் சீசனில் கர்ப்பிணி பெண்கள் கூட தாராளமாக நுங்கு எடுத்துக்கலாம். பட் ரொம்ப லிமிட்டடாக எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 2 நுங்கு எடுத்துட்டீங்கன்னா போதுமானது. அளவாக நீங்கள் நுங்கு சாப்பிட்டு வர்றதுனால உங்களுக்கு வரக்கூடிய வாந்தி, குமட்டல், நெஞ்சரிச்சல் இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாமே தவிர்க்க முடியும். நல்ல கூலிங்கான ஃபீலிங்கும் இருக்கும். அடுத்து சரும பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நுங்கு ஒரு அற்புதமான ஹோம் ரெமெடி. அதுவும் வெயிலில் வரக்கூடிய வேர்க்குரு அண்ட் அரிப்பு, துர்நாற்றம், அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நுங்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரெமெடி. ஸோ நுங்கை நீங்கள் அதோட தோலை மட்டும் எடுத்து உங்களோட உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கூலிங்காக இருக்கிறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஒரு 10 டேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேர்க்குரு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாமே காணாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் மார்பக புற்றுநோய் இருக்கிறவங்க தாராளமாக இந்த நுங்கை அதிக அளவில் சாப்பிட்டு
சாப்பிட்டு வரலாம். பிகாஸ் இந்த நுங்குக்கு இந்த புற்றுநோய் கட்டிகளை வளர விடாமல் தடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. ஸோ புற்றுநோய் இருக்கிறவங்க தாராளமாக இந்த நுங்கு சாப்பிட்டு வந்தால் ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய நுங்கு சாதாரணமாக ரோட்டோரங்களில் கிடைக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. அண்ட் இந்த சம்மர் சீசன் ஆரம்பித்த பிறகு நீங்கள் எவ்வளோ டைம் நுங்கு சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களும் வரவேற்கத்தக்கது. அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், நம்மளோட சேனலில் உங்களோட ஃபெசிலிட்டிஸ்க்காக ஃபேஸ் கேர் ரிலேட்டட் வீடியோ, ஹேர் கேர் ரிலேட்டட் வீடியோன்னு செப்பரேட்டாக நம்ம வீடியோஸ் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற டிஃப்ரெண்டான கண்டென்ட் எல்லாமே நீங்கள் இமீடியட்டாக பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்ஸ் அ லாட்.